தமிழில் இணைந்திருக்கும் அனைத்து தமிழ் எஞ்சங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் என்ன வண்டி சேல்ஸுக்கு வந்ததுன்னா ஒரு பொலேரோ மேக்ஸி டெக் ப்ளஸில் டிஏ இன்ஜின் தாங்க சேல்ஸுக்கு வந்துருக்கு. அந்த வண்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். TN41AQ0160 அப்படிங்கிற வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடல். வண்டிக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனரில் ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க. இன்சூரன்ஸ் ஒரு 6 மாதம் கரண்டில் இருக்கும். எஃப்சி ஒரு 16 மாதம் கரண்டில் இருக்கும். லைஃப் டேக்ஸ் வண்டி தான். வண்டி மேலே லோன் கிடையாது. சரண்டர் பண்ணி கட்சி கேன்சல் பண்ணி பர்ஃபெக்டாக கொடுக்கும். 2 டயர் புது டயர், 2 டயர் ஒரு 50 காசு பட்டன் இருக்கும். ஸோ பாடி லைன்ஸ் ரொம்ப சுத்தமாகவே இருக்கும். பொலேரோ மேக்ஸி டெக் ப்ளஸ் பவர் ஸ்டேரிங் வண்டி டிஐ டர்போ அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். பிளாட்ஃபார்ம் மட்டும் கொஞ்சம் மீடியமாக இருக்கும். அண்டர் சேஸ் கட்டு எல்லாமே ரொம்ப தெளிவாகவே இருக்குங்க. பொலேரோ மேக்ஸி டெக் ப்ளஸ் டிஐ இன்ஜின் மகேந்திராவோட வாங்கினாங்க இது. ஸோ சைடாங்கெலாம் பார்த்தீங்கன்னா சேனல் டைப் சைடாங்கில் போட்டுக்கிறாங்க. ரொம்ப தெளிவாகவே இருக்கும். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா என்ன ரேஞ்சு கோட் பண்ணிக்கிறாங்கன்னா 5.25 லட்சம் கோட் பண்ணிக்கிறாங்க. 5,25,000 கோட் பண்ணிக்கிறாங்க. நெகோஷியபிள் ரேட் தான். ஒரு 5 ரூபா 10 ரூபா முன்ன பண்ண வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் மொபைல் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். மேலும் தகவல் வேணும்னா கூப்பிடுங்க. இந்த வண்டியோட ஃபோட்டோஸ் வேணுமா நம்ம யூடியூப் சேனலோட அஃபீஷியல் டெலகிராம் சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை டச் பண்ணி டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்குவாங்க. அந்த வண்டியோட ஃபோட்டோஸ் எல்லாமே உங்களுக்கு அங்கே கிடைக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா டெலகிராமில் தான் எல்லா வண்டியோட ஃபோட்டோஸுமே அப்டேட் பண்ணுவேன். டெலகிராம் யூஸ் பண்ணிக்குவாங்க. ஃபோட்டோஸ் நீங்கள் யார்கிட்டையுமோ வாட்ஸ்அப்பில் கேட்க தேவையில்லை. ஸோ அனைத்து ஃபோட்டோஸுமே அங்கே உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா கிவ்அவே ஃபங்க்ஷன் எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. ஸோ அதுக்கு உண்டான நடவடிக்கை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்று தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணி வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு யாருமே காசு கேட்க போகிறதில்ல. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால எங்களுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். தாராளமாக அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. நன்றி, வணக்கம்.